ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு சன் ப்ராஜெக்ட்ஸ். இன்றைக்கும் நம்ம ஒரு அற்புதமான கேம் பிளேவை தான் பார்க்க போகிறோம். அதாவது மைன்கிராஃப்டை பற்றி தான். ஸோ இது வந்து பார்ட் ஒன்று பார்க்காதவங்களாம் நம்ம சேனலோட சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலோட லோகோ மேலே கிளிக் பண்ணி போய் அந்த பார்ட் ஒன்னையும் பார்த்துட்டு வந்துடுங்க. ஸோ வாங்க பார்ட் 2 கேம் பிளேவை பார்க்கலாம். அதுக்காக முன்னாடி நீங்கள் நம்ம சன் ப்ராஜெக்ட்ஸுக்கு ஒரு புது வியூவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளார போகலாம். இந்த வீடியோவில் என்ன பண்ணுறோன்னா, இந்த டோரை நம்ம இப்படி டேப் பண்ணி ஓப்பன் க்ளோஸ் பண்ணுறதுக்கு பதிலாக ஆட்டோமேட்டிக்காக எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளார போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸையும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ண சொல்லுங்கள். ஸோ எத்தனை பேர் இந்த கேமை டவுன்லோட் பண்ணீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க இன்னைக்கு வீடியோவோட மெயின் கண்டென்ட்டை பார்க்கலாம். இந்த கண்டென்ட், அதாவது இதை செய்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து 2 பொருள் முக்கியமாக தேவை. அதில் ஒன்று வந்து ரெட் ஸ்டோன், இன்னொன்று ப்ரெஷர் பிளேட்டுன்ட்டு. அது அந்த 3 டாட்ஸில் போய் நீங்கள் அந்த மேக்னிஃபிஷியன் கிளாஸை தொட்டு ரெட் ஸ்டோன் REDSன்னு போட்டிங்கனாலே வந்துடும். இதில் இந்த டைமண்ட் ஷேப்பில் இருக்குல்ல, அந்த ரெட் ஸ்டோன் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து ப்ரெஷர் பிளேட், அதுக்கு வெறும் பிளேட்டு நீங்கள் போட்டிங்கனாலே வந்துடும். ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு பிடிச்ச கலர் எடுத்து வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, வெளியில் வந்து ஃபஸ்ட்டு இந்த ரெட் ஸ்டோனை இங்கே ஒன்று வச்சுருங்க. ப்ரெஷர் பிளேட் இருக்குல்ல, இங்கே ஒன்று வச்சுருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சிச்சு. இப்படி அந்த ப்ரெஷர் பிளேட் மேலே நம்ம நின்னோன்னா டோர் ஓப்பன் ஆயிரும். அப்படியே உள்ளே போய்க்கலாம். உள்ளே வந்து இந்த இது வந்து ஒரு 1 செகண்டுக்கு தான் ஓப்பனில் இருக்கும். பார்த்தீங்களா? இது கரெக்டாக நம்ம உள்ளே போகணும் ஃப்ரெண்ட்ஸ். மை காட், இப்படி நின்னா ஓப்பன் ஆகும். கொஞ்சம் அந்த ப்ரெஷர் பிளேட்டை விட்டு வெளியில் வந்தோன்னா க்ளோஸ் ஆகிடும். கரெக்டாக உள்ளே வந்துட்டோம். அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு ப்ரெஷர் பிளேட் வச்சோன்னா போதும், நின்னாலே போதும், ஓப்பன் ஆயிடும். கொஞ்சம் இம்பாசிபிளான ஒர்க் தான் ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் செஞ்சுட்டா உங்களுக்கே ஒரு ஃபன்னாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இந்த இதில் வந்து நம்ம இன்னொன்று என்ன பார்க்க போகிறோன்னா, எதை பற்றி பார்க்கலான்ட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த மைன்கிராஃப்டில் எதை பில்டு பண்ணலான்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபார்மிங் எப்படி பண்ணுறதுன்னு வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இப்போ எங்கள் ஹார்வெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த ஹார்வெஸ்ட் பண்ணதை எப்படி அந்த கேரக்டரை நம்ம எடுத்துக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நம்ம இப்போ க்ரியேட்டிவ் மோடில் இருக்கோமா, சர்வைவல் மோடுக்கு மாற்றணும். எப்படி தான் சர்வைவல் மோடுக்கு மாற்றுறதுன்னு நீங்கள் கேட்குறது புரியுது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதை எப்படி மாற்றணுன்ட்டு இன்னைக்கு பார்க்கலாம். அதுக்கு இந்த இடத்துல பாஸ் பட்டன் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அதை கிளிக் பண்ணுங்கள். இல்லை செட்டிங்ஸை கிளிக் பண்ணுங்கள். செட்டிங்ஸில் க்ரியேட்டிவை கிளிக் பண்ணி அந்த இடத்துல சர்வைவலில் தொட்டுக்கோங்க. அப்புறம் இந்த இடத்துல ஒரு பேக் ஆரோ இருக்குல்ல, அந்த ஆரோவை கிளிக் பண்ணி பேக் வாங்க. ரீசம் கேம் தரேன். இப்போ வந்து உங்களுக்கு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் சர்வைவல் மோட். இந்த இடத்துல உங்களால் அந்த உங்களோட லைஃப்பை பார்க்க முடியும். அப்புறம் உங்களுக்கு பசிக்குதா இல்லையான்றதையும் இந்த இடத்துல பார்க்க முடியும். இந்த பாட்டில் ஒன்றொன்னா குறைய உங்களுக்கு பசிக்குதுன்னு அர்த்தம். ஸோ வாங்க இதை எப்படி ஹார்வெஸ்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக இது வந்து இன்னும் ஃபுல்லாக முடியல. அதே மாதிரி இந்த சர்வைவல் மோடில் உங்களால் பறக்க முடியாது, ஜஸ்ட் ஜம்ப் மட்டும் பண்ண முடியும். இது ஹார்வெஸ்ட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கரெக்ட் ஆயிடுச்சு.
அதை லாங் ப்ரெஸ் பண்ணோன்னா அந்த க்ராப் வந்துடும். இது வந்து வீட் ஃப்ரெண்ட்ஸ். இது ஜஸ்ட் ஒரு லாங் ப்ரெஸ் உடஞ்சிடும். இந்த இடத்துல வீட் இருக்குது, இந்த இடத்துல அதோட சீட் இருக்குது. இதை கலெக்ட் பண்ணி இந்த சீடை மறுபடியும் நம்ம இதுலேயே போட்டுடலாம். போட்டு கொஞ்ச நாளில் வந்து வளர ஆரம்பிச்சிடும் அந்த பிளான்ட்ஸ். ஸோ சீடை போட்டுட்டோம், நம்மளுக்கு தேவையான வீட் கிடச்சிருச்சு. இதை வச்சு இங்கே ஏதாச்சும் கவு இருந்துச்சுன்னா அந்த கவுஸை வந்து இந்த வீட்டை வச்சு இழுக்க முடியும் ஃப்ரெண்ட். அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ அதை வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக இது வந்து நான் ஃபஸ்ட்டு விளையாண்டப்ப நடந்துச்சு. அந்த ஃபார்மிங்லாம் பண்ணி அந்த கவுஸையெல்லாம் வளர்ப்போம். கவுஸ், பஃபலோ, ஆடு, மாடு, எவ்ரிதிங். இதான் இங்கே ஒரு கவு இருக்குது பார்த்தீங்களா. நம்ம இந்த வீட்டை காமிச்சோன்னே இது வந்துருச்சு நம்ம பக்கத்தில். நம்ம வீட்டு இந்த கையில் இருந்துச்சுனாலே வந்துடும். அப்புறம் இந்த இடத்துல குட்டியாக ஃபீடுன்ட்டு இருக்குல்ல, அதை தள்ளிங்கன்னா அதை அப்புறம் சாப்பிட்டுட்டு அதுக்கு வந்து அந்த கவுக்கு வந்து நம்மளை ரொம்ப பிடிச்சிருக்கும். ஸோ நம்ம இப்படி போனோம்னாலே பின்னாடியே வந்துடும் பாருங்க. மறுபடியும் ஃபீட் பண்ணிங்கன்னா ஃபுல்லாக சாப்பிடும். ஆனால் நம்ம கையில் அந்த வீட் இல்லைன்னா அது போயிடும் அந்த கவு. மறுபடியும் அந்த வீட் வந்துச்சுன்னா எங்கே அந்த கவு இருந்தாலும் நம்மளே பார்த்து ஓடி வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கேரட் வருதான்னு பார்க்கலாம். கேரட் ஆல்ரெடி பாதி எடுத்துட்டாங்க. இதான் கேரட் இப்போ வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதான் கேரட் இங்கே இருக்குது பாருங்க. இதான் கேரட் அங்கே இருக்குது. அதுக்கு பக்கத்தில் போனோம்னாலே அந்த கேரட் நம்மளுக்கு வந்துடும். இது வந்து அது பேர் என்னமோ சொல்லுவாங்கல்ல, உரம் போடுறதுன்னுவாங்கல்ல ஃப்ரெண்ட்ஸ். அந்த உரம் போடுறதுக்கு தான் இதை யூஸ் பண்ணுறது. இதை போட்டோன்னா இந்த கேரட் வந்து அப்படியே உரமாக மாறி அதுக்கு போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபெர்டிலைசராக மாறிடும் கேரட்டு. ஸோ அந்த ஃபெர்டிலைசர்ஸாக வந்து எந்த வெஜிடபிள் எது இருந்தாலுமே அதை ஃபெர்டிலைசராக அது மாற்றிடும். ஸோ அதுதான் இதோட யூஸு. இது பேர் எதுங்க பார்க்கலாம். பேர் என்ன? த கம்போஸ்டர். இதோட நேம் வந்து கம்போஸ்டர். சரி, எல்லா கேரட்டையும் போட்டோம். எல்லா கேரட்டையும் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்னித்த வீடியோவில் அவ்வளோதான் நினைக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இருக்க கண்டென்ட் எல்லாமே எடுத்தாச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களால் இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த மைன்கிராஃப்டில் உங்களுக்கு ஏதாச்சும் நீ வந்து எல்லாமே பண்ண முடியுமேன்னு சொல்கிறியடா, இதை பண்ண முடியுமான்ட்டு உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்டாக இருந்துச்சுன்னா அதை வந்து கேளுங்க. கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கேட்கலாம். அதே மாதிரி லைஃப் வந்து எப்படி குறையும்னா, நைட் டைமில் அந்த ஜாம்பிஸ் நம்மளே சர்வைவல் மோடில் மட்டும் வந்து அட்டாக் பண்ணுவாங்க, அப்போ குறையும். இல்லைன்னா இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஹைட்டான பில்டிங்க்கு போய் இந்த பில்டிங்கோட டாப்லேருந்து குதிச்சா லைஃப் குறையும். அப்போ லைஃப் குறைஞ்சதுன்னா அவ்வளோதானா இந்த கேமுன்னு கேட்பீங்க. இல்லை ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் ரெஸ்பான் ஆகிக்குவோம். அதே மாதிரி ஃபுல் லைஃப் போனால் தான் டை ஆகும். அதே இது இப்போ நான் கீழே குதிச்சோடனே லைஃப் கம்மியாக இருக்குது பாருங்க இங்கே.
ஆனால் அந்த லைஃப் மறுபடியும் தானாகவே ஏறும் பாருங்க. அதுவே ஏறிக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அந்த லைஃப் கொஞ்ச நேரத்தில். இந்த சன்செட்டை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இந்த சன் செட் ஆன மாதிரியே இந்த சைடு வந்து மூன் வருது. ஸோ அதே மாதிரி இன்னைக்கு வீடியோ முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி பல வீடியோஸை பார்க்கணுன்னா இன்னொரு டைம் சொல்லிக்கிறேன், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸ்லீப் பண்ணுறான் இப்போ. ஸ்லீப் எழுந்திரிச்சிட்டான். மார்னிங் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பாய். அதே மாதிரி இந்த வீடியோ யார் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது தப்பாக எழுதிட்டேன்னா. பாய் ஃப்ரெண்ட்ஸ்.